கசவாளி பய. அவங்கள்ட்ட அவங்க கூட வச்சுக்கிறாத. செங்காத்தம் வச்சுக்கிறாத. கசவாளி பையன்ம்மா. கசவாளி பையன் தான் ரொம்ப மோசமான பய. அவன் எதுக்கும் ஆக மாட்டான் போலுக்கு, மோசமானவன், கெட்டவன் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அந்த கசவா அப்படிதான். அவன் ஒரு கசவாளி பய அப்படின்னு சொன்னா, அந்த சொல்லுக்கு ஒரு ஆழமான பொருள் இருக்கு பாருங்க. இந்த ஆழின்னா கடல். ஆழின்னா கடல். கசம்னா ஆழம். கசம். கசம்னா ஆழமான கடல் போன்றவன் அவன். அப்படின்னா என்ன? அப்ப கசவாளி பையன்னா, உள்ள வச்சு அமிக்குவான்னு அர்த்தம். அவனுக்கு ஆழமான கடல்ல என்ன இருக்கு வெளிய தெரியவும் செய்யாது. ஓரக்கடல்ல, கடற்கரையில என்ன இருக்குன்னு தெரியும். ஆழ்கடல்ல என்னென்ன ஆபத்து இருக்குன்னு யாருக்கு தெரியும்? ஆழ்கடல்ல போனா தெரியும். இவன் கூட பழகாதவன் கசவாளி பையன் நடுக்கடல் மாரி அவனுக்கு கூட நெறைய ஆபத்தான விஷயங்கள்லாம் இருக்கு. நல்ல விஷயம் இருக்கும். ஆனா ஆபத்தானது நெறைய இருக்கும். வெளிய காமிக்க மாட்டான். உள்ளுக்குள்ளே அவனுக்குள்ளே, அவன் மனசுக்குள்ளே அவன் என்னவாக இருக்கிறான்னு உனக்கு தெரியாது. அவனோட பழகாத. அவன் கசவாளி பய. பார்த்தீங்களா? என்ன அழகான சொல்லு. கசவாளி. ஆழமான கடலை போல நிறைய ஆபத்துக்களை உள்ளடக்கிய பயலா இருக்கான். இவன்ட்ட எச்சரிக்கையா பழகு என்று சொல்வதற்காக அருமையான சொற்கள் எல்லாம் அங்கே பிறந்து வளர்ந்திருக்கின்றன. இன்றைக்கு மறந்து போயிருக்கின்றன.